நம்ம திக்ஸில்ல ஒரு ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். நம்ம கூட நிவேதா இருக்காங்க, டெக்னிக்கல் சாம்பியனா, இஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஸோ திக்ஸில்ல கிவன் டேட்டா என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? Internal diameter T1 equal to 600 mm, thickness வந்து T equal to 60 mm, internal pressure T1 equal to 2 Newton per mm square and external pressure T2 equal to 0.1 Newton per mm square. Internal radius R1 equal to 600 D by 2, that is 600 by 2, which is equal to 300 mm. External radius R2 equal to R1 plus D, that is equal to 300 plus 60 equal to 360 mm. ஸோ நம்ம கிவன் டேட்டால இன்டர்னல் டயா கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் டயா கொடுத்தா இன்டர்னல் ரேடியஸ் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா டயாமீட்டர்ல ரெண்டால வகுத்தா இன்டர்னல் ரேடியஸ் கிடைச்சிடும். திக்னஸ் கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் ரேடியஸ் திக்னஸ் ஈக்குவல்னா எக்ஸ்டர்னல் ரேடியஸ் கிடைச்சிடும். இன்டர்னல் பிரஷர் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்டர்னல் பிரஷர் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? So sigma z கேட்டிருக்காங்க. So let sigma z be longitudinal stress. We know P1 into pi r1 square minus P2 pi r2 square, which is equal to sigma z into pi into r2 square minus r1 square. Z1 வந்து லெஃப்ட் சைடுல போட்டு மீதி வேல்யூஸ்ல சப்ஸ்டிட்யூட் பண்ணா P1 into r1 square minus P2 into r2 square by r2 square minus r1 square, which is equal to substitute பண்ணா 1,67,040 divided by 39,600, which is equal to sigma is equal to 4.218 Newton per mm square. ஸோ இது ஒரு சிம்பிளான ப்ராப்ளம் தான். என்ன அப்படின்னா இன்டர்னல் பிரஷர் எக்ஸ்டர்னல் பிரஷர் கொடுத்துருக்காங்க. இன்டர்னல் பிரஷருக்கும் எக்ஸ்டர்னல் பிரஷருக்கும் ரெண்டு ஃபோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா P1 இன்ட்டு ஏரியா பையார் ஸ்கொயர் பண்ணால் அது ஒரு ஃபோர்ஸு, P2 இன்ட்டு பையார் ஸ்கொயர் பண்ணி அது ஒரு ஃபோர்ஸ். ரெண்டு ஃபோர்ஸும் எதிராக ஆக்ட் ஆகுது. இன்டர்னல் பிரஷர் எக்ஸ்டர்னல் நம்ம கழித்தல் போடுறோம். ஸோ அதை சிக்மா இசட் மட்டும் வருது. மொத்தமாக வந்து ஸ்ட்ரெஸ் வந்து லாங் ஸ்ட்ரெஸ் அது ஆக்ட் ஏரியா வந்து பை R2 ஸ்கொயர் மைனஸ் R1 ஸ்கொயர். பையெல்லாம் அடிபட்டு போயிடுது. அப்போ சிக்மா இசட்டுக்கு புது ஃபார்முலா கிடைக்குது. T1 R1 ஸ்கொயர் மைனஸ் P2 R2 ஸ்கொயர் டிவைட் பை சிக்மா R2 ஸ்கொயர் மைனஸ் R1 ஸ்கொயர். இங்கே மேலே வந்து R1 R2 வரும், கீழே வந்து R2 மைனஸ் R1. R2 வந்து எக்ஸ்டர்னல் ரேடியஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது இன்டர்னல் ப்ரெஷர், இது எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு 4.218 இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின், இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து நமக்கு இது மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் இங்கே இன்ஜினியரிங் சர்வீஸ் கன்வென்ஷனில், அப்புறம் வந்து எஸ்எஸ்சி கன்வென்ஷனில், அதுக்கப்புறம் வந்து ஏஎம்இ பேப்பரில் எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக ப்ராப்ளம் சால்விங் சொல்லி டெவலப் ஆகும். திக்ஸில் வந்து ஒரு சூப்பரான ப்ராப்ளம் கற்றுக் கொடுத்த மெக்கானிக்கல் இன்ஜினியர் நிவேதாக்கு தேங்க்யூ.